தாய்லாந்தில் தொடர்ந்து போராட்டங்கள் நடத்தி வந்த நிலையில் மன்னரின் பிறந்த நாள் அங்கு வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. கொண்டாட்டத்தை முன்னிட்டு நாட்டில் அமைதியான சூழல் நிலவியது. மன்னரின் பிறந்தநாள் உரை போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வரும் என அனைவரும் எதிர்பார்த்திருந்த நிலையில் நாட்டின் பாதுகாப்பே பிரதானம் என்பதை அவர் உணர்த்தியுள்ளார். போராட்டங்கள், பேரணிகள், முற்றுகை என பரபரப்பாயிருந்த தாய்லாந்து இன்று விழாக்கோலம் பூண்டிருந்தது. காரணம், தாய்லாந்து மன்னர் பூமிபால் அடுல்யடேஜின் 86வது பிறந்தநாள் இன்று விமர்சையாக கொண்டாடப்பட்டது. கிளாய் கேங்குவான் அரண்மனையில் இன்றைய கொண்டாட்டங்கள் நடந்ததையொட்டி ஆயிரக்கணக்கான தாய் மக்கள் ஹுவாஹின் கடற்கரை நகரத்தில் திரண்டனர். அரச கொடியை அசைத்தும் மன்னர் கீதத்தை பாடியும் மக்கள் தங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். உலகின் நீண்ட நாள் ஆட்சி புரியும் மன்னராக கருதப்படும் பூமிபால் இதற்கு முன்னதாக எழுந்த நெருக்கடி சூழ்நிலைகளை சமாளித்து ஒன்று சேர்க்கும் சக்தியாக இருந்து வருவதாக அரசியல் நோக்கர்கள் கருதுகின்றனர். இதனால் போராட்டங்கள் குறித்து அவர் என்ன சொல்லப் போகிறார் என்ற எதிர்பார்ப்பு அதிகரித்திருந்தது. நாட்டின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு தங்கள் கடமைகளை ஆற்றுமாறு மன்னர் பூமிபால் அடுல்யடேஜ் கேட்டுக் கொண்டார். ให้สมฐานะและหน้าที่เพื่อให้สำเร็จประโยชน์ส่วนรวมคือความ பிரதமர் இங்லக் ஷினவாத்ராவின் நிர்வாகம் முடங்கும் அளவிற்கு தாய்லாந்தில் போராட்டங்கள் தீவிரமடைந்திருந்தன. அரசு நிறுவனங்களை போராட்டக்காரர்கள் முற்றுகையிட்டு வருகின்றனர். பிரதமர் இங்லக் தமது வாழ்த்து செய்தியில் மன்னரின் அன்பு சாம்ராஜ்யத்தில் மக்கள் அமைதியாக வாழ வேண்டும் என கேட்டுக்கொண்டார். พระมหากรุณาที่ยิ่งฉายชัดและกระจ่างแจ้งไปทั่วราชนาเขตข้าพุทธเจ้าทั้งปวงผู้เป็นพระสงฆ์นิกรได้ครองชีวิตที่เป็นสุขและร่มเย็นเพราะได้อาศัยพระปรีชาญาณและน้ำพระราชหฤทัย முடிசூடும் வாய்ப்பு கொண்டுள்ள இளவரசர் வஜிரலாங் கான் கொண்டாட்டங்களில் பங்கு கொண்டு மக்களை உற்சாகப்படுத்தினார். உடல்நிலை பாதிக்கப்பட்டுள்ளதால் தாய்லாந்து மகாராணி கொண்டாட்டங்களில் கலந்து கொள்ளவில்லை. மன்னரின் பிறந்தநாளை முன்னிட்டு இன்று நிறுத்தப்பட்டுள்ள போராட்டங்கள் மீண்டும் தொடர்ந்தால் தாய்லாந்திற்கு மிகப்பெரிய நெருக்கடி ஏற்படும் என அரசியல் பார்வையாளர்கள் எச்சரித்துள்ளனர். புதிய தலைமுறைக்காக ராஜராஜேஸ்வரி.